ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் ரெசிபி சேனல். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா கொங்கு நாட்டு கோழி குழம்பு தான். வாங்க அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். சீரகம், வரமிளகா, கொத்தமல்லி இந்த 3 எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் ஒரு பவுலு, தேங்காய் துருவல் கொஞ்சம், அப்புறம் சிக்கன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றாமல் மசாலா பொருளெல்லாம் வறுத்துக்கலாம். கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாய் இந்த 3ஐயும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு கலர் மாறணுன்னா அதை எடுத்து வேறு இதில் மாற்றிக்கலாம். கலர் மாறிடுச்சு. இப்போ வெங்காயம் வணக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, வெங்காயத்தை போடலாம். நல்லா வணக்கலாம். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வணக்குங்க. பொன்னிறம் ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ தேங்காய் போட்டு வணக்கிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வைக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச சீரகம், கொத்தமல்லி, வரமிளகாயை அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சோன்னா இது நல்லா நைஸ் ஆகாது. அதனால் இதை முதல்ல கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோம். இப்போ வெங்காயத்தையும் தேங்காயும் அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு வைக்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனை போட்டாச்சு. அது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்து சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வணக்கி விடுங்க. அதுவே தண்ணி விடும். சிக்கனுங்காட்டி அது தண்ணி விடும். நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வணக்குனிங்கன்னா தண்ணி விட்டுரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். கொஞ்சோண்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்து கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சதை எடுத்து ஊற்றலாம். நம்ம அரைச்ச தேங்காய், மல்லி, சீரகம், வரமிளகாய், வெங்காயம் இதெல்லாம் அரைச்சதை எடுத்து ஊற்றியாச்சு. குழம்பு கொதிக்குது. சிக்கன் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தூள் போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், கொங்கு நாட்டு கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.